ஹலோ எவ்ரிவான், வெல்கம் பேக் டு அவர் சேனல் மை ட்ரீம் கிச்சன். இன்றைக்கி நம்ம மை ட்ரீம் கிச்சனை பழம்பொரி ரெசிபி. எல்லாம் கொரோனானால அவங்கவுங்க வீட்டில் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் எங்கள் வீட்டில் ரொம்பவே சேஃபாக இருக்கேன். இப்போது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு நான் நேந்திர பழம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதனால் யூஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் பச்சை நாடம் பழம் அந்த மாதிரி நீட்டமாக இருக்கிற எந்த பழம் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது நேந்திர பழத்தை நான் 12 பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் குண்டு பழமாக இருந்தனால 12 பீஸாக எடுத்திருக்கேன். நீங்கள் 8 கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த பழமாக இருந்தாலும் சரி, பூவம்பழம் ரஸ்தாலியை மட்டும் விட்டுட்டு நீங்கள் எந்த பழத்தில் வேணாலும் ட்ரை பண்ணலாம். பழம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ அதனால் 12 பீஸாக நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ 1 கப் அளவு மைதா எடுத்துக்கலாம். எந்த அளவு பேட்டர் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். மைதா வந்து எல்லார் வீட்லேயும் நார்மலாக இருக்கிறது தான், அதனால் மைதா எடுத்துக்கோங்க. 1 கப் அளவு மைதா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்களே, அதுதான். நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லா கலர் வர்றதுக்கு மட்டும். இப்போது ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கிற கன்சிஸ்டன்சியில் கலக்கி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவெல்லாம் கலக்குவோம் இல்லையா, அதே மாதிரி கலக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம்பொரி. வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் போர் அடிக்கும் எல்லாருக்கும் கண்டிப்பாக. அப்போ வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு கம்முன்னு வீட்டிலேயே இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி டிசைனாக செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். சிம்பிளான ரெசிபிஸ், ஈஸியாக கடைக்கு போகாமல் அதை இதையும் வாங்காமல் எப்படி செய்கிறதுன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். நல்லா இந்த கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக கலக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக கலக்கினதும் நல்லா க்ரீமி கிளி பச்சை கலரில் இருக்குது. இதில் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு எல்லோயிஷ் கலரில் இருந்துச்சு. நல்லா ஸ்மூத்தாக இந்த கன்சிஸ்டன்சியில் கலக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ண வச்சாச்சு. இப்போ நம்ம பழம் வந்து ஒன்றா இதில் முக்கி எடுத்து அதில் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. கேரளாவோட ஆத்தென்டிக் ரெசிபி இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பழுத்த பழமாக எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. லீவு கண்டிப்பாக வீட்டில் இருந்து தான் நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு சொல்ல முடியாது, வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக வீட்டில் இருந்து ப்ராப்பராக இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு ஏதாவது செஞ்சு கொடுத்தா கம்மி வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, வெளியில் போகாமல். நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கு தான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. லைட்டாக ஒரு கோல்டன் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் குக் ஆகணுங்கிறதெல்லாம் இல்லை. மேலே இருக்கிற மாவு மட்டும் நல்லா குக் ஆனால் சரி. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் ஆகும் இது பண்ணுறதுக்கு. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.